potato stew எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் விட்டு கடுகு போட்டு யாரும் போட மாட்டாங்க. நாங்க சும்மா பேருக்கு தான் போடுறோம். உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைனா தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த பட்டை கிராம்பு கேழக்கெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஃபுல் கரம் மசாலா ஐட்டம்ஸ் தான். பட்டை கிராம்பு நீங்கள் இது மட்டும் பண்ண வேண்டியதான். பட்டை கிராம்பு ஏலக்காய் இஞ்சி இலை அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாவது பால் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் பால் அது அடுப்பு ஊற்றிக்கலாம். இது ஊற்றும் போது கொஞ்சம் அடுப்பு சிம் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எனக்கு பொட்டேட்டோ ஸ்டூ பண்ணுறதுனால ஒரு கப் பொட்டேட்டோவை நல்லா வேக வச்சு, அதாவது ரெண்டு கப் ரெண்டு பெரிய மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு பால் போட்டு கொஞ்சம் இன்னும் உப்பு போட்டுக்கலாம். ஸோ இது லைட்டாக ஒரு முறை வந்துருட்டும், முறை வந்து கொதி வரட்டும். திக்கான தேங்காய் பால் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்து பொரிச்சு சிம் பண்ணிவிட்டு ஒரு கப் தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே மெதுவாக ஊற்றலாம். இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது, அதுக்கப்புறம் தேங்காய் பால் திரிஞ்சிடும். அதனால் பார்த்துக்கோங்க, ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க. இனி ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையை கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போட்டுக்கலாம், தூவி விட்டுக்கலாம். இனி இறக்கிலாம் நம்ம. அவ்வளோதான், அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சு வேகத்துக்காகவும் பச்சை கருவேப்பிலை இலையை போட்டுக்கிறேன். இந்த வாசம் நல்லாயிருக்கும், அதனால் இதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சு நம்மளோட ஸ்டூ கிளம்பு பொட்டேட்டோ ஸ்டூ கிளம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இடியாப்பத்தை கூட வச்சு சாப்பிட்லாம், ஆப்பத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ஸோ இடியாப்பத்தோடு வச்சு நீங்கள் எது வேணாலும் உங்களை இடியாப்பம் ஆப்பத்தோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பத்தோடு சர்வ் பண்ணி காமிச்சிருக்கோம்.